வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்துக்கொண்டு JayamVlogger. நான் தான் உங்கள் சாம் ஜோசப் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம vlog வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, நம்மளோட ராமோட செல்லக்குட்டி கூட வெளியே போய் தான் விழுப்புரம் ஹைவேல போய் ஒரு வில்லேஜில் தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வில்லேஜில் நிறையா ஸ்பெஷலான திங்ஸ் தான் இருக்குதான். அப்படி என்ன தான் இருக்குது நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். மீதி வீடியோவை அங்கே நான் போய் கண்டினியூ பண்ணுறேன். நண்பா, இப்போ நம்ம ராம் வந்துட்டா நம்ம இப்போ விழுப்புரத்துக்கு தான் கிளம்ப போகிறோம். தன்ராஜ் வீட்டில் ஸ்டிக்கை வாங்கிட்டு இப்போ கிளம்புறோம். நண்பா, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்களா, திருக்குனூர் தாண்டி விழுப்புரம் போகிற ரோட்டில் தான் இருக்கிறோம். இங்கே நம்ம இப்போ மேகியில் நூடுல்ஸ் எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். இப்போ நம்மளோட செல்லக்குட்டி ராம் கூட தான் அதை உட்காந்து சாப்பிட போகிறேன். அவன் ஏதோ திரும்பிட்டே இருக்கிறான். பாருங்கள், மேகி இங்கே இருக்குது, சாஸ் எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன். அதை தான் இப்போ சாப்பிட்டுட்டு நம்ம திரும்பி நம்மளோட ட்ராவலை கண்டினியூ பண்ணலாம். இப்போ நம்ம நூடுல்ஸை சாப்பிட்டு நல்லா எனர்ஜிக்காக இருக்கிறோம். பட் ஆனால் இந்த நூடுல்ஸ் எங்கள் 2 பேருக்கு பத்தலை. அதனால் போகிற வழியில் ஏதோ ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி சாப்பிட்றோம். இப்போ நம்ம ட்ராவலை கண்டினியூ பண்ணலாம். நம்ம ஊரை நெருங்கிட்டோம். வேற லெவல் இருக்குது இந்த கிளைமேட்ல போறது. டிராவல் அப்படியே இந்த கிளைமேட்ல போறது தான் வேற லெவல் ஃபீல். பாருங்க, வேற லெவல் இருந்தா நெருங்கிட்டே இருக்கிறோம். நெருங்க வேற லெவல் ஃபீல்ல இருக்குது. செம்ம என்ஜாய்மெண்ட் டிராவல். அது இந்த கிளைமேட்ல பாருங்க, மழை பெய்யுற மாதிரி இருக்குது. அந்த மழையை பெய்யல, வேற லெவலில் இருக்குது. ராம் தான் வண்டியை ஓட்டிட்டு இருக்கிறான். செம்மையா இருக்குது, செம்ம ஃபீல் நண்பா. டிராவலிங் கன்ஃபார்மாக பண்ணுங்க, செம்மையா இருக்கும், செம்ம என்ஜாய்மெண்ட் நண்பா. இப்போ நம்ம ராமோட தாத்தா வீட்டுக்கு வந்தாச்சு. பாருங்க, அவங்க ஊர் வில்லேஜ். ராம் பின்னாடி இருக்கிறான் பாருங்க. நம்ம இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸுக்கு போக போகிறோம். என்ன பிளேஸ் பார்த்தீங்களா, குளத்துக்கு தான் போக போகிறோம். இங்கே இருக்கிற ஒரு குளத்துக்கு போக போகிறோம். பின்னாடியே கோயில், அது பக்கத்துலேயே அப்படியே குளம். அந்த குளத்துக்கு தான் இப்போ போக போகிறோம். வாங்க போகலாம். குளத்தோட படிக்கிட்ட தான் இறங்க போகிறோம். பாருங்க நண்பா, இங்கே பாருங்க எப்படி இருக்குது குளம். கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸை தெரிவிங்க. நல்லாவே இருக்குது பாருங்க, ஜில்லுன்னு இருக்குது. அதுவும் இந்த கிளைமேட்டில் பார்த்தீங்களா, குளத்து பக்கத்தில் நிற்கதே அப்படியே ஜில்லுன்னு காற்றடிக்குது நண்பா. ராம் தவறார் பக்கத்துலேயே அப்படியே கோயில். செம்மையாக இருக்குது இந்த மாதிரி பிளேஸை தான் பார்க்கும் போதே. நண்பா, இந்த வில்லேஜ் வந்தாச்சு. இந்த ராம் பையன் ஃபோனை நோண்டுறதை விடுவான் பார்த்தா அங்கேயும் நோண்டிகிட்டே மெசேஜ் பண்ணிகிட்டே வரான். யார் கூட தான் மெசேஜ் பண்ணுறானே தெரில. இந்த மாதிரி யார் யார் இருப்பீங்களோ கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸை தெரிவிங்க. பக்கத்தில் குளத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல க்ரீனிஷான ஒரு பிளேஸ் இருக்குது. பார்த்தாலே தெரியும். பாருங்கள், குளம் இங்கே இருக்குது, பிளேஸ் இங்கே இருக்குது. இங்கே நம்ம ஒரு மதியான நேரம் இல்லை ஈவினிங் டைம் தான் வெயில் இருக்காது. இப்போ வெயில் இல்லை, இப்போ தான் நம்ம ஸ்டார்டிங்லாம் செம்மையாக இருக்கும். இந்த கிளைமேட்டுக்கு அப்படியே வியூவை பாருங்கள், செம்மையாக இருக்குதுல்ல. இப்போ நம்ம குளத்தை ஒட்டி தான் போயிட்டு இருக்கிறோம் நடந்து. பாருங்கள், செம்மையாக இருக்குது. இந்த குளத்துல அப்படியே அந்த காற்று வாங்கிட்டே போகிறது செம்ம ஃபீலுங்க. குளத்துல குளிக்கலாம், பட் ஆனால் துணி எடுத்துகிட்டு வரல. அந்த ஒரு காரணத்துக்காக இப்போதைக்கு குளிக்க முடியாது நம்மளால். இன்னொரு நாள் குளித்து பார்ப்போம். ஆனால் குளிக்கிறது செம்ம ஜில்லுன்னு இருக்கும். இந்த கிளைமேட்டில் மழை பெஞ்ச கிளைமேட்டில் மழை தண்ணி இருக்கும், செம்ம ஜில்லுன்னே இருக்கும். ராம முன்னாடி முன்னேறி பாட்டு போயிட்டு இருக்கிறாரு ஃபோனை நோண்டிட்டு. நம்ம பின்னாடியே அப்படியே போகிறோம். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா மலை மாதிரி ஏதோ இருக்குது, சம்திங் ராக். இங்கே தான் ராக் இருக்குதாவே தெரில. இந்த மாதிரி மலைப்பகுதி போல் இது பாருங்கள், பார்த்தாலே தெரியும். இது உடச்சி வச்சுக்கிறாங்க போல். ஃபுல்லாக ராக் தான், செமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், ராக் மலை மேலே தான் இப்போ நம்ம நடந்துட்டு இருக்கிறோம் நண்பா. இங்கே பாருங்கள், மலைக்குள்ளே தண்ணி. செமையாக இல்லை இந்த இடத்த பாருங்கள். இந்த மாதிரி தான் பார்க்கும்போது செமையாக இருக்குது நண்பா. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நம்ம மலை மேலே தான் நின்றுட்டு இருக்கிறோம். மலைக்கு பக்கத்தில் 2 சைடுமே தண்ணி. பாருங்கள் நண்பா, நம்ம சென்டரில் இருக்கிறோம், தண்ணிக்கு நடுவில் இருக்கிறோம். இது பார்க்க ஒரு ஐலாண்ட் மாதிரி இருக்குது. நம்ம தான் ஐலாண்டில் இருக்கிறோம், சுற்றி தண்ணி தான். பாருங்கள், வியூவை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. செமையாக சுற்றி ஃபுல்லாக தண்ணி. கீழே ராக்கு. நம்ம ராக்கோட ஒட்டுல இருக்கிறோம். பாருங்கள், இது பாருங்க, ராக்கோட ஒட்டுல இருக்கிறோம். செமையாக இருக்குது. அதே மாதிரி இந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு வியூ இருக்குது, பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். தண்ணிக்கு நடுவில் ஒரு ஏரியா இருக்குது, ஆனால் அங்கே போக முடியாது, நீந்திட்டு தான் போகணும். இது ஆழம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆழம் இருக்கும் சொல்கிறாங்க. இறங்கி பார்த்தா தான் தெரியும், ஆனால் இறங்க முடியாது. தண்ணி செம ஜில்லுன்னு இருக்குது, செமையாக இருக்குது இந்த கிளைமேட்டுக்கு இங்கே இருக்குது.
நண்பா நான் வந்து தண்ணி உள்ள இறங்க வேணாம் தான் பார்த்தேன். பட் ஆனால் தண்ணியை பார்த்துட்டு ஜில்லுன்னு இருந்தோடனே இறங்கணும்னு தோணுச்சு. ஸோ வந்து நான் இப்போ இறங்க போகிறேன். பாருங்கள், தண்ணி உள்ள தான் இறங்குறேன். வழுகுது வேற, பார்த்து தான் இறங்கணும் போல். அப்படி இருக்கும். என்ன அது, ஏதோ துணி தான் இருக்குது நண்பா. ஐயோ என்னடா இவ்வளோ வேலை மாதிரி. ஆ வலிக்கு வந்து தான் முடிஞ்சது கதை. இதை பாருங்க நண்பா, உள்ள இறங்கியாச்சு. ராம் அங்கே போய் உட்காந்துட்டான் செட்டில் ஆகி. ஆழமா இருக்குது. ஐயோ செமையா இருக்குது, செம ஜில்லுன்னு இருக்குது நண்பா. நம்ம ரீச் ஆச்சாச்சு. ஐயோ இங்கேயும் ஒரு கல். ஐயோ வந்தாச்சு, ராம் கிட்ட வந்தாச்சு. என்ன பண்ற, சுற்றி காட்டுறேன். இதெல்லாம் கட் பண்ணிடணும். ஓகேவா நண்பா? தண்ணி எப்படி ஓடுது பாருங்க, செம்மையா இருக்குதுல்ல நண்பா. இங்க பாருங்க, நம்ம தண்ணி நொறில் தான் உட்காந்துட்டு இருக்கிறோம். செம்மையா இருக்குது ஃபீலு, செம்ம என்ஜாய்மெண்ட். இப்போ நம்ம கரையை நோக்கி தான் போயிட்டு இருக்கிறோம் நண்பா. கரை ரீச் ஆயாச்சு, தண்ணி உள்ளேருந்து வந்தாச்சு. இப்போ கொஞ்சம் ஃபீல் ஆகுது, தண்ணி உள்ளே இருக்கலாம் போல், அந்த அளவு இருக்குது ஜில்லுன்னு, செம்மையாக இருக்குது நண்பா. இப்போ நம்ம குளத்தை விட்டு கிளம்ப போகிறோம் நண்பா. நண்பா இப்போ நம்ம ரிட்டர்ன் போயிட்டு இருக்கிறோம், வில்லேஜை விட்டு போக போகிறோம். சோகமாக தான் இருக்குது, பட் ஆனால் வீட்டுக்கு போய் தானே ஆகணும். இதோட நம்ம இந்த வீடியோவை முடிச்சிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாத்தையும் பண்ணி வச்சுக்கோங்க.